வணக்கம். சரி, நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு வர தும்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சில கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை தும்புவாங்க, அப்புறம் சரியாயிடும். ஒரு சில கோழிங்க தும்பிகிட்டே இருப்பாங்க. தும்பும் போது ஒரு விதமாக வந்து தலையை ஒரு மாதிரி சொலட்டுவாங்க. அது வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பலை வந்து வராமல் நம்ம எப்படி பாதுகாக்கணும், வந்துச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும் இயற்கை முறையில் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோழிங்க வச்சுருக்க இடம். இதுக்கு வந்து 4 விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த கோழிகளுக்கு தும்பல் வரக்கூடாது அப்படின்றதுக்கு 4 விஷயம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழிங்க இருக்க இடம். கோழிங்க இருக்க இடத்துல வந்து அதிகமான எச்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த எச்சம் கோழிங்க விடுற எச்சத்தில் அதிகப்படியான அமோனியா இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் பூச்செடி நீங்கள் ஏதாவது பூ வளர்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செடி வளர்த்துட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் கோழி எச்சத்தை கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னாலே அது சாம்பலாயிடும், எரிஞ்சிடும், ஒரு மாதிரி வந்து பொசுங்கிரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அமோனியா வந்து கோழியோட எச்சத்தில் இருக்குது. ஆனால் அது உரமாக்கி நம்ம போடலாம், பட் வந்து அதுக்கு இன்னும் நாள் எடுக்கும். ஸோ அதனால் டேரெக்டாக நம்ம போடக்கூடாது. அந்த அளவுக்கு கோழிகளோட எச்சத்தில் வந்து அமோனியா நிறைய இருக்குது. ஸோ அந்த அமோனியா வந்து ஒரு விதமான நெடியை கிளப்பும். அதனால் கோழிகள் இருக்கிற இடத்த நம்ம நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். வாரத்தில் ஒரு முறையாவது எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாட்டுச்சாணம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், நீங்கள் வந்து வேப்பிலை இதெல்லாம் அரைச்சி நல்லா தெளித்து விட்டுட்டிங்க அப்படின்னாலே அந்த பிரச்சனை வரவே வராது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு வைக்கிற தண்ணி, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டெய்லியும் அந்த நம்ம தண்ணி வைக்கிற பாத்திரத்தை ஃபுல்லாக வாஷ் பண்ணிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து எப்படி மூக்கில் கொடுப்பாங்க, கொஞ்சமாவது அந்த மூக்குக்கிட்ட போயிடும். அதில் இருக்க ஃபங்கஸ், அதில் வந்து சுற்றிலுமே வந்து ஃபங்கஸ் வந்து ஒரு நாள்லேயே ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா அதுவுமே வந்து கோழிகளோட மூக்கில் போய் அந்த தும்பல் வர்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம டெய்லியும் அதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தும்பல் வராது. 3வது விஷயம் என்ன அப்படின்னா, கோழிகளுக்கு வந்து புரோட்டீன் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னாலும் தும்பல் வந்து அடிக்கடி வரும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இது இருக்குங்களா, முட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சும்மா நம்ம வீட்டில் ஊற்றி சின்ன சின்னதாக அதை ஆம்லேட் மாதிரி போட்டு சின்ன சின்னதாக புட்டு கோழிங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ உங்களோட கோழி வந்து தும்பிகிட்ருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாயிடும். கூட வந்து துளசி தண்ணி வைங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4வது விஷயம் வந்து கோழிங்க இருக்கிற இடம். அதாவது கோழிங்களுக்கு டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து அதிகப்படியான சூட்லேயும் அவங்க நின்னாலும் ஹீட்டு கோல்டு வரும். அதே மாதிரி நம்ம வந்து மழை காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் கோழிங்க இருக்கிற இடம் டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கணும். அதிக ஹீட்டும் இருக்கக்கூடாது, அதிக கோல்டும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பார்த்து வச்சுக்கணும். இப்போ மழை காலத்தில் கொண்டு போய் வெளியில் தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்பயும் கோழிங்களுக்கு சீக்கிரமாக இந்த தும்பல், அதுக்கப்புறம் இந்த சளியெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம கோழிங்களுக்கு தீவனம் வைப்போம். தீவனம் வந்து தீவன தட்டில் வைக்கும் போது நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அடர் தீவனம் வச்சுடுவோம். அடர் தீவனம் ஒரு மாதிரி கோர்ஸாக பவுடர் மாதிரி நம்ம போடுவோம். அதை டைரெக்டாக நம்ம தீவன தட்டில் போடும்போது என்ன ஆகும்னா, கோழிங்க உடனே வந்துடுவாங்க. நம்ம தீவனம் எடுத்துகிட்டு வந்தாலும் உடனே வந்துடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுனா, டக்குன்னு வந்து அந்த நெடி மூக்கில் ஏற ஆரம்பிச்சிடும். அது வழியாகவும் நான் வந்து கோழிகளுக்கு வந்து தும்பல் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கே வந்து தும்பல் வருதுன்னா வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு நெடி வந்துச்சுனாலே நமக்கு தும்பல் வந்துடும். அதே மாதிரி தாங்க கோழிங்களுக்குமே நெடி வந்தோடனே டக்குன்னு வந்து தும்பல் வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து போடும்போது ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு மாதிரி கெட்டி பதத்தில் கோழிகளுக்கு அது போட்டோம் அப்படின்னாலே சரியாயிரும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக இந்த 4 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கோழிகளுக்கு இந்த தும்பல் பிரச்சனை வரவே வராது, எந்த நோய் தாக்கமும் இருக்காது. ஏன்னா தும்பல் வந்துச்சுன்னா நாளடைவில் ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா சளி வர ஆரம்பிக்கும், குறைசால கூட கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதனால் இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கோழிகளுக்கு இந்த தும்பல் பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.